ஹலோ லவர்ஸ், இது போல் ஒரு ஹியூமிடிஃபையரை எப்படி மேக் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா ஹியூமிடிஃபையர்னா என்னென்னா, ஹியூமிடிஃபையருங்கிறது என்னென்னா தண்ணியை நமக்கு ஃபாகாக கன்வெர்ட் பண்ணி காற்றுல ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கிறதுக்காக ஒரு டிவைஸ் இருக்குது. அது பேர் தான் ஹியூமிடிஃபையர். இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணியை 108 ஹெர்ட்ஸில் வைப்ரேட் பண்ணும். அந்த வைப்ரேட் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா லிக்விட் வந்து கேஸ் ஸ்டேட்டுக்கு போயிடும். அதனால தான் பார்த்தீங்கன்னா லிக்விடை அது ஃபாகாக மாற்றி கொடுக்குது. இந்த கான்செப்ட் படி தான் இந்த ஹியூமிடிஃபையர் ஒர்க் ஆகுது. இதோட அன்பாக்சிங் வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறப்ப செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் இதோட ப்ராடக்ட் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். இதை வச்சு எப்படி இந்த மாதிரி ஒரு ஹியூமிடிஃபையர் மேக் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு ஹியூமிடிஃபையர் வாங்கிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா இது ஒரு 259 சம்திங் வருது. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு கேஸ், ப்ளஸ் இந்த மாதிரி ஒரு எம்டி வாட்டர் கேன், ப்ளஸ் அடிஷ்னலாக இந்த மாதிரி ஒரு கேப். இதுவும் ஒரு வாட்டர் கேன் கேப் தான். அப்புறம் அது எல்லாத்தையுமே ஒட்ட வைக்க ஒரு க்ளூ கன்.